ஹாய் டியர் கார்டனர், நீங்க இப்ப பாக்குற செடிகள் என்னன்னா காகித பூக்கள்ங்கிற போகினுல்லா செடிகள். இந்த செடிகளோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஒரே செடிகள்ல நீங்க பல பூக்களை பார்க்கலாம். ஒரே செடியில பல பூக்களை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்கு இந்த செடிகள். இந்த செடிகளை உங்கள் வீடுகளிலும் ஆபீஸ்லயும் வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க தாராளமா ஈடன் பொட்டானிக்கல் கார்டனை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, சிங்கிள் கலர் போகினுல்லா செடிகள் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நீங்க டைரக்டா வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.